ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் போட்டிருக்கு. நீங்க வந்து கொஸ்டின்ஸ் கேட்கும்போது மாத்திரம் நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு நீங்க வந்து கேட்கலாம். மற்ற சமயத்துல இருந்து மியூட் பண்ணி வச்சுருங்க. ஏதாவது கேட்கணும் அப்படின்னா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. கோஹோஸ்ட் வந்து உங்களை வந்து ரிலீஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து ஒன்று கூடியிருக்கோம். எதுக்காக ஒன்று கூடியிருக்கோம் அப்படின்னா, எதுக்காக ஒன்று கூடியிருக்கோம்? என்ன பண்ண போறோம் இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதா படிக்க போறோம் மாதாஜி. 18 days. பகவத்கீதை 18 days, 18 நாள் வந்து நீங்க எங்களோட இருக்க போறீங்க. நம்ம வந்து பகவத்கீதை வந்து படிக்க போறோம். பகவத்கீதை அப்படின்னா ஜஸ்ட் உங்ககிட்ட புஸ்தகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து தொட்டு பார்க்க போறீங்க, அவ்வளவுதான். புக்கு கவர் இத்தனை நாளா வந்து அது எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சிருந்திருக்கோம். இன்னைக்கு வந்து எடுத்து பார்க்க வந்து இன்னைக்கு வந்து முன்னாடி நம்ம ப்ரேயர்ஸ் வந்து இன்னைக்கெல்லாம் ப்ரேயர்ஸ் வந்து நம்ம எதை ரெப்ரசன்ட் பண்றோம் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் அந்த சார்பா தான் உங்களை எல்லாருமே நான் இப்போ வந்து மீட் பண்றேன். ராதா கோவிந்தாவுக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை வந்து தெரிவிக்கலாம். இது வந்து நம்ம யாரெல்லாம் இதுக்கு வந்து இந்த இஸ்கான் அப்படின்ற அந்த ஆர்கனைசேஷன் வரத்துக்கு வந்து மாதாஜி நீங்க யாரோ பேசுறீங்க, ஆனா எதுவுமே கேட்கல. ரொம்ப லோ ஃபுல் வால்யூம்ல வச்சு கேட்டுட்டு இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே கேட்கலைங்க மேம். கேட்கலையா? கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. அவங்க கிளியரா மொபைல்ல டிவைஸ் கேட்கறது ப்ராப்ளம். இல்ல, சில பேருக்கு வந்து டிவைஸ் செக் பண்ணிக்க. நான் வந்து ரைஸ் பண்ணாத இருக்கிற வாய்ஸ் ரைஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கத்துற மாதிரி ஆயிடும் இருக்கிறதுனால நான் ரைஸ் பண்ணேன். சுத்தமா ஒண்ணுமே கேட்கலைங்கம்மா. ஒரே ஒரு தடவை எக்ஸிட் பண்ணிட்டு திரும்ப வாங்க மாதாஜி. அகிலா மாதாஜி லீவ் பண்ணிட்டு திரும்ப மீட்டிங்க்கு ஜாயின் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वापदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सावजीवतं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादांश्च सहगण ललिता विशांश्च तांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरतसे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी नीति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाष्यधादिशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 रामा
ஹரே ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து எல்லாரும் குள்ளை மங்களூர் குள்ளை சார்பாக நான் உங்களை எல்லாருக்கும் வந்து இந்த 60வது பேட்ச்க்கு உங்களை அனைவருக்கும் நான் வரவேற்கின்றேன். நீங்க வந்து நம்ம எதை படிக்க போறோம் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா சார்பாக இஸ்கான் மங்களூரு அது எல்லா புகழும் வந்து யாருக்கு அப்படின்னா, நம்ம இந்த 60வது பேட்ச் வரைக்கும் வந்திருக்கோம் அப்படின்னா இந்த சீடர் பரம்பரை தான் நம்மளுக்கு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதனுடைய ஸ்தாபகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆச்சாரியர். அவரது பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். அவர்தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியால மாத்திரம் இல்ல, தன்னுடைய குரு வந்து சொன்னதுனால அவர் வந்து வெளிநாடுகள்லாம் வந்து பயணம் வந்து செஞ்சாரு. வெளிநாடுகள்ல பயணம் செஞ்சு அங்க போய் நம்மளுடைய கிருஷ்ண உணர்வை வந்து பரப்பினார். கிருஷ்ணா அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்தியால இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிருஷ்ணர் யாரும் தெரியும். வெளிநாட்டுல ஒரு அமெரிக்கருக்கோ ஒரு பிரிட்டிஷருக்கோ இல்ல ஒரு ஆஸ்திரேலியனுக்கோ அவங்களுக்கு வந்து இதை பத்தி வந்து தெரியாது. சோ அங்க போய் அவர் வந்து முதல்ல இருந்து ஆரம்பிச்சு அவர் வந்து என்ன பண்ணினாரு, என்ன நிறைய மக்கள் வந்து நம்ம அது வந்து 60கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹிப்பீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கலாம். அவங்க வந்து அந்த ஆதிக்கம் வந்து ஜாஸ்தியா இருந்தது. அவங்க வந்து யாரு பேச்சுமே வந்து கேட்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்டவங்கல பிரபுபாதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டிசிப்ளினிக்கா வந்து கொண்டு வந்திருக்காரு. என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதுதான் இப்படிதான் நடக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்து அந்த வரைமுறை வந்து தெரியாது. நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மா வந்து சொல்லிக் கொடுக்கணும், இப்படிதான் பிஹேவ் பண்ணணும், இப்படிதான் யாராவது வந்தோம்னா எல்லாரையும் வந்து வாங்க வரவேற்கணும் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்படி வந்து சாப்பிடணும், இப்படி வந்து காலையில வந்து பல் தேய்ச்சிட்டு குளிக்கிறது போறது இதெல்லாமே வந்து நம்ம அப்பா அம்மா வந்து சொல்லிக் கொடுக்கணும் சின்ன வயசுல இருந்து. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் இல்லாததுனால பிரபுபாதர் வந்து அவங்களுக்கு வந்து அதை வந்து எல்லாமே நல்லா வந்து சொல்லி கொடுத்து அப்புறம் பக்தினா என்னன்றது வந்து சொல்லி இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேரை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்து அந்த இஸ்கான் இதுல வந்து அவங்க வந்து சேரத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் இதுல வந்தாங்களோ அவங்க எல்லாம் நல்ல பயனடைஞ்சிருக்காங்க, மனம் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத அவங்க வந்து கண்டுபிடிச்சதுனால அவங்க நிறைய பேர் வந்து இதுல வந்து இணையறாங்க அப்படின்னு அவங்க சொல்லலாம். பிரபுபாதர் வந்து இந்த உலகத்தை விட்டு கிளம்பி போன உடனே அவர் வந்து மாயாப்பூர் அப்படின்ற இடத்துல வந்து ஹெட் குவார்டர்ஸா வந்து வச்சிருந்த இஸ்கான், அதாவது அகில அகில உலக அகில உலக வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ண உணர்வு அப்படின்ற ஒரு இதுல இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சு ஹெட் குவார்டர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ண பானுப்பிரியா மாதாஜி நீங்க மியூட் பண்ணிடுங்க. சோ மாயாப்பூர் என்ற இடத்துல, மாயாப்பூர்ன்றது எங்க இருக்கு அப்படின்னா வெஸ்ட் பெங்கால், அதாவது கல்கட்டால இருந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோமீட்டருக்கு மேல அந்த இடத்துல வந்து இருக்கு. அந்த ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய கோவிலா வந்து இயங்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து அங்க கிளாஸஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. சோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்பொழுது தலைமை ஏற்றிருக்கக்கூடியவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜெயபாத்தக சுவாமி குரு மகாராஜ் அப்படின்றவர் தான் வந்து அவர் தான் வந்து நம்மள இயக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்களை எல்லாம் வந்து இப்படி இந்த கோவிட் சமயத்துல நிறைய பேர் வந்து என்ன பண்றது எது பண்றது தெரியல, வீட்லயே வந்து முடங்கி இருந்தாங்க. அந்த சமயத்துல வந்து நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அப்படின்றவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மங்களூர் இஸ்கானுடைய பிரசிடென்ட், அப்படி டெம்பிள் பிரசிடென்ட் அவரு. அவர் வந்து என்ன பண்ணினாரு அப்படின்னா ஜெயபாத்தக சுவாமி குரு மகாராஜோட உதவியோட அவர் வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நடத்தினாரு. 2020ல இருந்து வந்து நடத்திட்டு இருக்காரு. சோ இன்னைக்கு வந்து 60வது பேட்ச் தொட்டிருக்கோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து இறையருள் பிளஸ் குரு அருளோட இருந்ததுனால அது வந்து நம்ம தொடர்ந்து வந்து நடத்த முடியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 18 நாட்கள்ல பகவத்கீதை அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கதான் போறோம். போறோம். அது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட ஆழ்கருத்து அப்படின்னு வந்து சொல்லாம இந்த பகவத்கீதை எதற்காக தோன்றியது,
அதனுடைய கருத்துக்கள்லாம் ஒரு ஒரு சாப்டர்லயும் என்னென்ன வந்து சொல்லியிருக்காரு, முக்கியமானது வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் இந்த 18 நாட்கள் வந்து பார்க்க போறோம். ஒரு ஒரு சாப்டர்லயும் முக்கியமான கருத்துக்கள் நாம என்ன தெரிஞ்சுக்கணும், அது மாத்திரம் தான் உங்களுக்கு வந்து சொல்ல போறது. ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம படிக்கணும் அப்படின்னா இந்த 18 நாட்கள் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து அடுத்த லெவல் வந்து ஆரம்பிக்கப்படும். அதுல வந்து ஸ்லோகங்கள்லாம் வந்து எல்லாமே சொல்லி தந்து அதுக்கு உண்டான மீனிங்ஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கப்படும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து இங்க வந்திருக்கேன் எதுக்காக அப்படின்னா பகவத்கீதை ஸ்லோகங்கள்லாம் நான் கத்துக்கணும் அப்படின்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சில பேர் வந்து நினைச்சிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. தனியாகவே வந்து டெய்லி 1 hour அப்படின்ற மாதிரி ஸ்லோகா கிளாஸஸ் வந்து நடந்துருக்கு. அதுல நீங்க வந்து இணைஞ்சுக்கலாம். அது வந்து இந்த இது முடிஞ்ச உடனே நீங்க வந்து கேட்கலாம். இந்த 18 நாட்கள் முடிஞ்ச உடனே உங்க பேரு நீங்க வந்து நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன். அவங்க கிட்ட நீங்க வந்து உங்க பேரு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து நோட் பண்ணிப்பாங்க. ஓகே. இப்போ ம, இதுக்கு இதுக்கு வந்து போடலாம். நம்ம லெசனுக்கு வந்து நம்ம வந்து போலாம். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா போறதுக்கு முன்னாடி நான் என்ன வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் வந்து உஷா தயாபதி தேவிதாசி அப்படின்றது. இது வந்து நான் வந்து தீட்சை எடுத்துன்றதுனால எனக்கு இந்த பெயர் வந்து எனக்கு குரு மகாராஜ் வந்து எனக்கு வந்து கொடுத்திருக்காரு. நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 22 வரைக்கும் நான் 2008 10 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நான் அந்த ஸ்கூல்ல வந்து 2 ஸ்கூல்ல வந்து பிரின்சிபலா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கெல்லாம் போயிட்டு இந்த பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்றத வந்து பண்ணிட்டு இருந்தேன். 22 வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 21ல எனக்கு நான் வந்து இந்த கிளாஸஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்ச உடனே என்ன நானே இதுல வந்து இணைச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது போகணும் அப்படின்னா எனக்கு கிளாஸ் மிஸ் பண்ணிவிடுவேன். எனக்கு வந்து கிருஷ்ணரை பத்தி ஒரு நாளைக்காவது பேசல அப்படின்னா எனக்கு ஒரு ரொம்ப இதுவாயிடும், மன வருத்தம் வந்து வந்துடும். அதனால தினமுமே வந்து கிளாஸ் 2 கிளாஸ் 3 கிளாஸ்ன்னு எடுத்தா கூட அப்பவும் வந்து சாட்டிஸ்பாக்சன் கிடையாது. ஏன்னா அவரை பத்தி நம்ம சொல்றதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம வந்து ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனாலதான் கிருஷ்ணரை பத்தி நான் வந்து உங்ககிட்ட வந்து பேசினேன். ஸோ அந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த கிளாஸஸ் எல்லாம் வந்து 2021ல இருந்து நான் வந்து இந்த கிளாஸஸ் வந்து எடுத்துருக்கேன். 5 வருஷமா வந்து எடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து படிச்சவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து இந்த ஜபம் அப்படின்றது வந்து மாதாஜி வந்து கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து சிவகாமி மாதாஜி வந்து பண்ணாங்க. இந்த ஜபம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப சாதாரண விஷயமே வந்து கிடையாது. ஸோ அந்த ஜபத்தை வந்து பண்ணினதுனால நிறைய பேருக்கு வந்து அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டாவே இருந்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அந்த சுவையை வந்து நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து என்ன பண்றாங்க, தினமுமே வந்து இன்னைக்கு ஆரம்பம் ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்தீங்க, 10 நிமிஷம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா அது வந்து மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 7-7.5 நிமிஷம் தான் வந்து ஆகும். அந்த ஜபத்தை வந்து பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மனம் வந்து கொஞ்சம் லேசாற மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளை சுத்தி நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து ஓடிட்டு இருக்கு. அதனால நம்ம அந்த லேசாகணும் அப்படின்னா பகவான தான் வந்து தஞ்சம் போக வேண்டும் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து இன்ட்ரடக்ஷன். என்ன பத்தியான இன்ட்ரடக்ஷன் வந்து சொல்லியிருக்கேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்றதெல்லாம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவகாமி மாதாஜி அப்படின்றது, சிவகாமி மாதாஜி உங்களோட வீடியோ ஆன் பண்ணுங்க. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கதான் வந்து இந்த இதோடைய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த குரூப்போட 7 மணி குரூப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சிவகாமி அவங்க ஹைதராபாத்ல இருந்துட்டு ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. உங்க வீடியோ ஆன் பண்ண முடியுமா? இல்ல வேண்டாம் மாதாஜி, அப்படியே பேசலாம். ஓகே. அடுத்தது வந்து பானுப்பிரியா மாதாஜின்னு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து கோஹோஸ்டா வந்து இருந்துட்டு கோஹோஸ்ட் அப்படின்னு எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி விடுவாங்க. சப்போஸிங் நீங்க வந்து நடுவுல வந்து ஓப்பன் பண்ணி ஏதாவது உங்க வீட்டுல ஏதாவது பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, டிஸ்டர்ப் ஆகாது இருக்கிறதுக்கு அந்த கோஹோஸ்ட் வந்து நிச்சயம் வந்து help பண்ணுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹரே ராஜேஸ்வரி. கிருஷ்ணா மாதாஜி. ஆஹ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. அப்படியே அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் பத்தி கொஞ்சம் சொல்லிக்கிறேன் மாதாஜி. ஓகே. அட்டெண்டன்ஸ் வந்து அவங்க பத்தி வந்து சொல்லுவாங்க. நீங்க தினம் வந்து அட்டெண்டன்ஸ், ஏன்னா அட்டெண்டன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம வந்து பகவானுக்கு வந்து பிரதிஜை எடுத்துக்கிறோம். இன்னைக்கு வந்து இது ஆரம்பம் அப்படின்றதுனால பிரதிஜை எடுத்துக்கிறோம். இந்த 18 நாளும் நானு பகவானுக்காக, எனக்காக வர வேண்டாம், பகவானுக்காக நீங்க வாங்க.
பகவானுக்காக நான் வரேன், பகவானை பத்தி நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்றது வந்து அவங்க வந்து அதை பத்தி வந்து சொல்ல போறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ணன் மாதாஜி அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஃபெசிலிட்டேட்டரா வந்து இருக்காங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த கோர்ஸ் பத்தியோ இல்ல இப்ப நடக்கக்கூடிய கிளாஸ் பத்தியோ எதுன்னு சொல்லும்போது அவங்க வந்து அவங்க கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து யார்கிட்ட டைரக்ட் பண்ணணுமோ அவங்க வந்து டைரக்ட் பண்ணி. பானுபிரியா மாதாஜி நீங்க வந்து சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். சாட் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா நான் ஒரு லிங்க் அனுப்பியிருப்பேன். அது வந்து அட்டனன்ஸ் ஃபார்மோட லிங்க் அது. நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டனன்ஸ் ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுல பாத்தீங்கன்னா உங்களோட நேம், இமெயில், அப்புறம் வந்து மொபைல் நம்பர், டேட் இதெல்லாம் வந்து ஆப்ஷன் காட்டும். நீங்க டெய்லி இந்த 18 டேஸ்மே நான் அனுப்புவேன். அதுல வந்து நீங்க டெய்லியுமே அதுல வந்து நீங்க ஃபில் பண்ணிட்டு கீழே லாஸ்ட்ல சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் சப்மிட் கொடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கு சென்ட் ஆகும். ஸோ அதை கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு அட்டனன்ஸ் லிங்க் வந்து எங்களுக்கு சென்ட் ஆயிடும். அதை கொஞ்சம் பண்ணிடுங்க, கரெக்டாக பண்ணிடுங்க எல்லாரும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து நம்ம பகவத்கீதை கிளாஸ்ல வந்து போனா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது 700 ஸ்லோகங்களை கொண்டதுதான் பகவத்கீதை. 18 அத்தியாயங்கள் வந்து இருக்கு. இந்த 18 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்மயோகம். கர்மயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள். நாம இந்த பூமிக்கு வந்தாச்சு, ஒரு மனிதனாக வந்து பிறந்தாச்சு, ஒரு குழந்தையா வந்தாச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து பெருசாகி அது வளர்ந்து படிச்சு முடிச்சு வேலைக்கு போய் அப்புறம் வந்து கல்யாணம் அதெல்லாம் ஆகி அதுக்கு உண்டான கடமைகள், அதாவது சின்ன குழந்தையில இருந்து அதுக்கு உண்டான கடமைகள் வந்து வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட், தேர்ட், ஃபோர்த் அப்படின்னு படிக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பசங்களுக்கு தான் படிக்கணும், அடுத்தது வந்து என்ன பண்ணணும் அது இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாக்குறது. சோ அந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு உண்டான கடமைகள் வந்து சின்ன வயசுல இருந்தே அதுக்கு வந்து கடமைகள் அப்படின்ட்டு இருக்கு. அதுதான் வந்து கர்மாக்கள் அப்படின்றது. கர்ம யோகம் அப்படின்றது. கர்மா அப்படின்னால செயல், யோகம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பகவானோட நம்ம கனெக்ட் பண்ணணும். பகவானோட கனெக்ட் பண்ணும்போது நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஏதேனும் தவறு இருந்தது அப்படின்னா அது வந்து பகவானுக்காக நீங்க வந்து பண்ணும்போது அந்த தவறு வந்து தவறாக ஆகாது. அது வந்து அதுக்கு நம்மளுக்கு வந்து எந்த வித அபராதமும் வந்து வராது. சப்போஸ் நான் தானே பண்றேன், நான் தானே படிக்கிறேன், சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க பரவாயில்ல நல்ல இதுவா நல்ல ரேங்க் எடுத்திருக்க நீ, எல்லாம் பகவானோட அருள். பகவானோட அருள் எங்க? நான் தானே படிச்சேன், நான் தானே எக்ஸாம் எழுதினேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ கடவுளோட அருள் இல்லாம நம்ம எதுவுமே கைய கூட மூவ் பண்ண முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நிறைய பேருக்கு வந்து கை கால்கள்லாம் நல்லா இதுவா இருக்கும், அவங்களுக்கே அதே பெராலிட்டிக் அட்டாக் ஏதோ வந்ததுன்னு வச்சுக்கோங்க, கை கால்கள் இருக்கும், அது உபயோகமே வந்து இருக்காது. அதனால அது எல்லாத்துக்குமே வந்து என்ன அப்படின்னா பகவானுடைய அருள் இருந்தாதான் வந்து நடக்கும். ஒவ்வொரு செயலும் நம்ம இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் வந்து கடவுளுடைய அருள் இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ அதுதான் வந்து கர்மயோகம். ஒரு செயல்லையும் நம்ம வந்து முதல் 6 சாப்டர் வந்து நம்ம கர்மயோகம் தான் நம்ம வந்து படிக்கணும். எப்படி நம்ம செய்யக்கூடிய செயலை பகவானுக்கு செய்யக்கூடிய செயலாக நம்ம எப்படி வந்து மாற்றுவது, அதுதான் நம்ம வந்து கத்துக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ல இருந்து 12 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பக்தி யோகம். எப்படி நம்ம வந்து பக்தி செலுத்துறது, பகவான் வந்து நிறைய வந்து கொடுக்குறாரு. என்ன மாதிரி எல்லாம் நீ வந்து பக்தி பண்ண முடியும் அப்படின்றத வந்து சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து 13ல இருந்து 18 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஞான யோகம். ஞானம் அப்படின்னாலே அறிவு. அந்த அறிவை நாம என்ன, யாருடைய அறிவு, எந்த அறிவு அப்படின்னா நம்ம படிக்கக்கூடிய புஸ்தகங்கள்லாம், ஸ்கூல்ல படிக்கிறது, காலேஜ்ல படிக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்றதுதான் வந்து சொல்லி கொடுக்க நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தாச்சு அப்படின்னா அதை டேக்கிள் பண்றதுக்கு நம்மளுக்கு வந்து தெரியாது. இது எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறது, எப்படி அதுல இருந்து வெளியில வருது அப்படின்ற இது வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது அப்படின்னு வந்து சொல்லலாம். சோ அப்பேற்பட்ட இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஞான யோகம், பகவானுடைய ஞானம் வந்து நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்ம எளிதாக அதை வந்து எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் பகவானோட அருணையினால நம்ம ஈஸியா வெளியில வர முடியும் அப்படின்ட்டே வந்து சொல்லணும். சோ இதுதான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். சோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தை நம்ம வந்து பாக்குறோம். முதல் அத்தியாயம் வந்து பாத்தீங்க அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் வந்து இப்ப அந்த என்ன சொல்றாரு, சமாதான பேச்செல்லாம் வந்து போறாங்க. சமாதான பேச்சு போகும்போது துரியோதனன் வந்து கேட்கவே மாட்டேன்றாரு.
நான்லாம் அப்படிலாம் ஒன்றும் இதுவே இல்லை. நீங்க போர்ல நம்ம போர்க்களத்துல நம்ம சந்திக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. போர்க்களத்துக்கு வந்துட்ட அப்புறம் அர்ஜுனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே உலகமே போற்றக்கூடிய ஒரு வில்லாளி வீரன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்பேற்பட்டவர் தான் வந்து வில்லுக்கு விஜயன் அப்படின்ற ஒரு பேர் எடுத்தவர். அப்பேற்பட்டவர் வந்து பாத்தீங்க எத்தனையோ போர்க்களங்கள்லாம் வந்து கண்டிருக்காரு. ஆனா இந்த இந்த குருக்ஷேத்திரம் அப்படின்ற களத்துல வந்து வரும்போது அவருக்கு வந்து திடீர்னு அவருக்கு வந்து ஒரு மாதிரி இதாயிடுது. கிருஷ்ணா நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நீ அப்படிலாம் போரிட மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படின்ட்டு கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. சோ ஃபர்ஸ்ட் அவரு என்ன உடனே ஒரு அர்ஜுனன் என்ன சொல்றாரு, ஓகே நீங்க வந்து 2 படைகள் இருக்கு இல்லையா, அது நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்களேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. நீங்க அந்த பிக்சர் வந்து பாத்துட்டு இருக்கீங்க. சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை வந்து டைரக்ட் பண்றாரு. சோ நம்ம யாராவது நம்ம வீட்டுல நம்ம பசங்க வந்து கார் டிரைவரா வருதோ, இல்ல பைலட்னா ஓகே ஒரு யூனிஃபார்ம் இதுன்னு இருக்கு. அடுத்தது வந்து ட்ரெயின் டிரைவர் இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கு நம்ம யாராவது விருப்பப்படுவோமோ? ஹரே கிருஷ்ணா, விருப்பப்படுவோமா? விருப்பப்பட மாட்டாங்க மாதாஜி. இல்ல நிச்சயம் வந்து மாதாஜி. விருப்பப்பட வந்து யோசிப்போம். நம்ம என் பையன் வந்து கலெக்டர்னு சொல்றது, இன்ஜினியர் சொல்றதுக்கு நம்ம விருப்பப்படுவோம். என் பையன் வந்து டிரைவரா இருக்கான் அப்படின்றது விருப்பம். ஆனா பகவான் என்ன அப்படின்னா, யாருக்கு வந்து அவர் வந்து தேரோட்டியாக இருக்கின்றார் அப்படின்னா அர்ஜுனனுக்கு வந்து தேரோட்டியா இருக்காரு. அர்ஜுனன்றவர் யாரு? சாதாரண ஒரு உயிர் வழிதான் அவரு. அவருக்கு வந்து தேரோட்டியாக இருக்கேன் அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட பக்தியை வந்து பண்ணிருக்கணும். அர்ஜுனன் எப்பேற்பட்ட பக்தியை பண்ணினதுனால அவருக்கு வந்து ஒரு தேரோட்டியாக அவர் வர்றாரு. சோ கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ரொம்ப காலத்து வந்து ஃப்ரெண்ட்ஸா வந்து இருந்திருக்காங்க. அவர் கிருஷ்ணருக்கு வந்து தெரியும். ஆனா அர்ஜுனனுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரியாது. இந்த விஷயங்கள் வந்து நம்ம 4வது அத்தியாயத்துல நம்ம இது பண்ணி. சோ பகவான் என்ன பண்றாரு, தேரை கொண்டு போய் நிறுத்துறாரு. புலம்ப ஆரம்பிக்கிறாரு. யாரு? அர்ஜுனர் வந்து புலம்புறாரு. அடுத்தது வந்து படைய வந்து இப்படி அப்படியே வந்து பாக்குறாரு. இந்த பக்கம் கௌரவர்கள் இருக்காங்க, இந்த பக்கம் பாண்டவர்கள் இருக்காங்க, கவனிக்கிறாரு. அடுத்தது உடனே அப்படின்னா உடனே அவருக்கு வந்து கொலவெழுத்து போறது. கைய காலெல்லாம் வந்து ஒரே நடுக்கமா இருக்கு, வேர்த்து கொட்டுறது, நாக்கு வந்து பேசணும்னு இருக்கு ஆனா எழும்ப மாட்டேன்றது. சோ இதெல்லாமே வந்து அவருக்கு ஏற்படுறதுனால அவர் என்ன பண்றாரு, அப்படியே தன்னுடைய காண்டீபத்தை போட்டுன்னு உட்காந்துறாரு. சோ இது எதனால நடக்குது அப்படின்னா இந்த போர்க்களத்துல வந்ததுனால. சோ இப்ப போர்க்களம் அப்படின்னு வரும்போது நம்ம இது போர்க்களத்துல இது வந்து நடக்கிறது. இந்த 3 பேரும் ஒரே காட்சி. ஆனா 3 பேர் வந்து வேற வேற விதமாக வந்து பாக்குறாங்க அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் யார் இருக்காரு? திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரன் வந்து இருக்காரு. திருதராஷ்டிரனோட குணம் என்ன அப்படின்னா தாமசிக் குணம் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். தாமசிக் குணம்னா என்ன? எது சொன்னாலும் உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஏற்கவே மாட்டாங்க. இந்த ஒரு சோம்பேறித்தனம் அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கும். அதுல வந்து அவருக்கு வந்து ரொம்ப கவலையும் ஜாஸ்தியா போயிடுது. என்ன அப்படின்னா நம்ம முதல் ஸ்லோகம் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து தெரியும். கவலை ஜாஸ்தியா போயிடுது. அதுல வந்து அது மோரோவர் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து பசங்க பேர்ல அப்படியே ஒரு பற்று. இவ்வளவு பாசம். அவங்க என்ன தப்பே பண்ணாலும் அவர் வந்து கண்டுக்கவே மாட்டார். பசங்க பாசமா வந்து இருந்துட்டு. அதே துரியோதனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா போர்க்களத்தை எப்படி பாக்குறாரு அப்படின்னா அவர் வந்து ரஜோகுணம் ஆசை ஜாஸ்தியா இருக்கு. என்ன ஆசை அப்படின்னா எப்படியாவது இந்த போர்ல நாம வென்றாக வேண்டும், நான் திரும்பி வந்து இந்த ராஜ்யத்தை அமைப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஆனா உள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள அவருக்கு வந்து பயம் வந்து இருக்கு. உள்ளுக்குள்ள ஏன்னா அவருக்கும் என்ன அப்படின்னா இது வந்து குருக்ஷேத்திரம் அப்படின்னு வரும்போது அந்த பயம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்துடுது. ஏன்னா அப்பதான் அவர் வந்து உணர்றான் நிறைய தப்புக்கள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இந்த தப்புனால நம்ம வந்து தோத்துட்டோம்னா அப்படின்னு இருக்கு. ஆனா அந்த தோக்குறது அப்படின்றத வந்து அப்படியே எப்படியாவது மறைச்சிடுறாரு. நம்ம சில சமயம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க நம்மளுக்கு இல்லையோ, என்ன கீழே விழுந்தாலும் மிஸ்ஸைல மட்டும் மண் ஓட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் அவருக்கு வந்து இருந்தது. பயம் வந்து இருக்கு. ஆனா வெளியில எப்படி காமிக்கிறாரு, நான் ரொம்ப ஆனந்தமா எனக்கு எதை பத்தியும் கவலை இல்லை, நாங்க தான் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. அதே அர்ஜுனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்துவ குணத்துல இருப்பார். அவர் வந்து என்னைக்குமே வந்து யாரையுமே வந்து இழிவாக வந்து பேசுனது அப்படின்றது வந்து கிடையாது. எப்பவுமே எல்லாருக்கும் நன்மை என்னவோ அதுதான் வந்து பார்ப்பாரு. எதுக்காக இந்த போர்ல வந்து அவர் இது பண்றாரு அப்படின்னா அவர்கிட்ட வந்து இரக்க குணம் வந்து மேலோங்கி இருக்கிறதுனால. சோ அடுத்தது நம்ம இதை வந்து பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் ஆரம்பிக்கிறாரு? திருதராஷ்டிரர் தான் வந்து ஆரம்பிக்கிறாரு. திருதராஷ்டிரன் ஃபர்ஸ்ட் பேசுறாரு.
விருதராஷனுக்கு பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்கன்றது தெரியுமா யாருக்காவது? வேற யாராவது ஆன்சர் பண்ணுங்க. பாகியலட்சுமி மாதேஷ் தவிர வேற யாராவது ஆன்சர் பண்ணுங்க. திருதராஷ்டிரன் பக்கத்துல யாரு உட்கார்ந்துருக்காங்க? சஞ்சயன். சஞ்சயன் வந்து பிரமிளா பேசுறீங்களா? ஓகே. சோ சஞ்சயன் வந்து இருக்காரு. சஞ்சயன்றவர் யாரு அப்படின்றது தெரியுமா உங்களுக்கு? சஞ்சயன் சஞ்சயன் வந்து சொல்லுங்க. பாண்டுவின் புதல்வர் மாதாஜி. இல்ல சஞ்சயன் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருதராஷ்டிரனுடைய பர்சனல் செக்ரட்டரி. கூடவே செக்ரட்டரி வச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, ராஜா வச்ச திருதராஷ்டிரனை கூடவே ஒரு செக்ரட்டரி, ஒரு துணை வேணும் இல்லையா அவருக்கு. இது அங்க என்ன பண்ணணும் போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்து சொல்லுவாரு. யார் வந்திருக்காங்க போறாங்கன்றதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. சோ இந்த சஞ்சயன்ற வந்து பாத்தீங்க அப்படின்னா திருதராஷ்டிரனுடைய பர்சனல் செக்ரட்டரி. ஸோ இந்த சஞ்சயன் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருடைய மாணவன்? அவரு வந்து குருகுலத்துல எல்லாம் வந்து படிச்சிருக்காரு. சோ அவருடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா வேதவியாசர் தான் வந்து ஆசிரியர். ஆசிரியருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு மாணவன்னா சஞ்சயன் தான் வேதவியாசருக்கு. சோ இந்த போர்க்களம் அப்படின்னு பாக்கணும் அப்படின்ட்டு வேதவியாசர் வந்து இவர்கிட்ட வந்து கேட்கிறார், திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரா, உனக்கு வந்து இந்த போர்க்களத்துல என்ன நடக்கிறது போறதுன்னு பாக்கணுமா அப்படின்னு, உனக்கு கண்ணு தரேன் நானு, பாக்குறியா அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. ஓ திருதராஷ்டிரா, ஐயோ எனக்கெல்லாம் வேண்டாம், உனக்கு கண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. சோ உடனே வந்து சஞ்சயன்கிட்ட வந்து சொல்றாரு, நான் உனக்கு அந்த போர்க்களத்துல நீ மன்னனுக்கு வந்து என்னெல்லாம் நடக்கிறதுன்னு சொல்லணும் இல்லையா, நான் உனக்கு அந்த ஞான கண்ணை வந்து கொடுக்குறேன். ஏன்னா இந்த போர்க்களம்ன்றது இப்பதான் நம்ம வந்து சேட்டலைட் டிவி எல்லாம் வந்து இருக்கு. ஆனா இது 5000 வருஷத்துக்கு முன்னாடி சேட்டலைட் டிவில இவர் வந்து பார்த்திருக்காரு சஞ்சயன். அதான் வந்து ஞான சக்ஷுஷா அப்படின்ற அறிவால அவருடைய கண்கள் வந்து விரிவடைகின்றது. இன்னும் தொலைநோக்கு பார்வை வந்து தெரியறது. அதனால அங்க மாளிகையில இருந்தபடியே அவர் வந்து இத வந்து பாக்குறாரு. குருக்ஷேத்திர யுத்த களத்தை வந்து அவர் வந்து பார்த்து திருதராஷ்டிரனுக்கு எல்லாமே வந்து எடுத்து சொல்றாரு. சோ இப்ப வந்து திருதராஷ்டிரன் வந்து விசாரணை வந்து பண்றாரு. என்ன விசாரணை பண்றாரு? திருதராஷ்டிர உவாச்ச தர்ம கஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யுயுத்சவः மாமகா பாண்டவஸ்சைவ கிமகுர்வத சஞ்சயா. அதுல வந்து திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை ஸ்தலமான குருக்ஷேத்திரம். அதனாலதான் இது வந்து கேல வந்து ஆரம்பிக்கும், ஜி கிடையாது. குருக்ஷேத்திரம், போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு எல்லாரும் வந்து போர் புரியணும் அப்படின்றதுக்காக ஒன்று கூடியிருக்கோம். இப்போ என்னுடைய பையன் திருதராஷ்டிரர், என்னுடைய புதல்கள் 100 புதல்களும் பாண்டுவோட புதல்களும் என்ன செய்கின்றன சஞ்சயா அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. இது என்ன அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பி இறந்தாச்சு அப்படின்னா தம்பியோட குடும்பத்தை யார் பாத்துப்பாங்க அப்படின்னா அண்ணன்மார்கள் தான் வந்து பாத்துப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பாண்டுவும் வந்து குரு வம்சத்தை தான் வந்து சேர்ந்தவர். திருதராஷ்டிரனும் வந்து குரு வம்சத்தை தான் வந்து சேர்ந்தவர். ஆனா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து பிரிச்சு வந்து பேசுறாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இது பிரிச்சு பேசுறது எதுக்கு ஒப்பிடுகின்றார் நம்மளுடைய பிரபுபாதர் அப்படின்னா, புனித தலம் தர்மக்ஷேத்திரம்னா நிறைய நல்காரியங்கள்லாம் நடந்த இடம் இது. அதுல வந்து நேர்மறையான தாக்கத்தை வந்து குணமடையணும். யாரெல்லாம் வந்து நல்லது செஞ்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து வெற்றி பெறுவார்கள். ஆனா புனிதமற்ற யாரெல்லாம் வந்து தப்பு காரியங்கள் நிறைய பண்ணியிருக்காங்களோ இந்த யுத்த காலத்துல அவங்க எல்லாமே வந்து கவலைக்குரியவதாக ஆகிவிடும் அப்படின்றதுதான் வந்து இதை வந்து சொன்னாங்க. அதனாலதான் இது தர்மக்ஷேத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஊமை எப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கிரகப்பிரவேசம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பால் காய்ச்சி சாப்பிடுவோம் இல்லையா. பால் காய்ச்சி சாப்பிடும்போது நம்ம வந்து அது பொங்கி வரும்போது எல்லாருமே என்ன சொல்லலாம், ரொம்ப ஹாப்பியா வந்து ஃபீல் பண்ணலாம், அப்பாடி பால் நல்லா பொங்கிடுது, எந்த இதுவும் ஆகல அப்படின்ட்டு. சோ அதுல வந்து யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன ஆகும், என்ன ஆகும், உடனே வந்து தயிர் ஒரு மாதிரி கேர்டில் ஆயிடும், அதாவது களங்கம் வந்து உண்டாகும். சோ அந்த மாதிரியான களங்கம் தான் வந்து யார் பண்றாரு அப்படின்னா திருதராஷ்டிரன் வந்து சொல்றாரு. என்ன களங்கம் சொல்றா, என் மக்கள் பாண்டுவின் புதல்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இது வந்து அதர்மம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இது வந்து பிரிவினைகளை வந்து உண்டாக்குகின்றது அப்படின்றத வந்து ஹிமகுர்வதா அப்படின்னா
அப்படின்னாலே என்னுடைய பசங்க. அவர் தனது மகன்களை பாண்டுவின் மகன்ன்றது வெளிப்படையாக வந்து பிரிச்சு பேசுறாரு. அவருக்கு வந்து பயம் எடுத்து போயிடுது. என்ன பயம் அப்படின்னா, குருக்ஷேத்திரத்தை புனிதமான ஒரு தாக்கம் வந்து இருக்கக்கூடியது. பாண்டவர்கள் அத்தனை பேரும் வந்து தர்மத்தை தான் வந்து கடைபிடிப்பார்கள். அவங்க வந்து எப்பவுமே யாருக்குமே வந்து தீங்கு செய்யறது அப்படின்றது வந்து கிடையாது. இப்பேற்பட்ட இடத்துல வந்து நம்ம போர்க்களம் அப்படின்னும் போது நம்ம வின் பண்ணுவோமா மாட்டோமா அப்படின்ற ஒரு பயம் வந்து திருதராஷ்டிரனுக்கு வந்தாச்சு. அப்போ உடனே என்ன பண்றாரு, செயலின்மை, அதாவது சரி எது தவறு எது என்று தெரிந்திருந்தும் பற்றுதலால் செயலிழந்த ஒரு அரசன். சோ அவருக்கு வந்து எது சரி எது தவறுன்றது தெரியும். பட் இருந்தாலும் தன்னுடைய பசங்க, அவருக்கு வந்து முதல்ல இருந்தே அவருக்கு அந்த வெறி வந்து இருந்துருக்கு. பாண்டு வந்து ஃபர்ஸ்ட் வந்து மன்னராக ஆட்சி புரிந்த போதே அவருக்கு வந்து தான் ஆட்சி புரியணும்ன்றது ரொம்ப ஆவல் இருந்தது. இப்ப பாண்டு போயிட்ட அப்புறம் அவர் தான் வந்து ஆட்சி புரிய வேண்டியதா இருக்கு. உடனே என்ன பண்றாரு, நான் வந்தாச்சு அப்படின்னா இனிமே தான் நான் யாருக்கும் விட்டு கொடுக்க போறது, நானும் என் பசங்க அப்படின்ட்டு தான் வந்து வரப்போறோம் அப்படின்றது அந்த இதை வந்து வச்சுட்டு இருந்தாரு. அந்த பற்றுதல்னால அர்ஜுனன் பாண்டவர்களும் நிறைய வந்து தீங்கெல்லாம் இழைச்சிருக்காங்க இந்த கௌரவர்கள். அதெல்லாம் அவரு வந்து கண்டுக்கவே வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். துரியோதனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த போர்க்களத்துல என்ன பண்றாரு, இங்க வந்து துரியோதனனுடைய ஆசிரியரான துரோணர் வந்து இருக்காரு. இந்த துரோணர் கிட்ட அவர் வந்து எப்படி ஒரு ஆசிரியர் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்றது நம்ம 5வது அத்தியாயத்தை பார்ப்போம். சோ 4வது அத்தியாயத்து எண்ட்ல நம்ம வந்து பார்ப்போம். ஆனா இவர் வந்து என்ன அப்படின்னா, அவரு வந்து தான் வந்து மன்னர், மற்றவங்க எல்லாம் வந்து தன்னை கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படின்றதுனால என்ன பண்றாரு, துரோணரை வந்து அவமதிக்கிறாரு. எப்படி துரோணருடைய தவறை வந்து சுட்டி காட்டுறாரு. என்ன அப்படின்னா, இப்ப வந்து வியூகங்கள்லாம் வந்து அமைப்பாங்க இந்த போர்க்களத்துல. எப்படி வந்து வியூகம் எல்லாம் அமைச்சு அதுல வந்து எப்படி வந்து வெளியில வருது அப்படின்றதெல்லாம் வந்து தெரியணும். நிறைய அந்த மேஸ்ன்னு சொல்லுவாங்க, MAZன்னு சொல்லிட்டு அது அதுக்கு கிராஸ்வேர்ட் பசில்ஸ் எல்லாம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அமைப்பாங்க. சோ இந்த துரியோதனன் வந்து துரோணத்தை சொன்னாரு, நீங்க திருஷ்டத்யும்னனுக்கு நல்லாவே வந்து பாடம் சொல்லி கொடுத்துருக்கீங்க. என்ன துரோணரின் தவறை சுட்டி காட்டுவது ஆசிரியர் முட்டாள் என்பதையும் வந்து குறிக்கிறது. நீங்க வந்து திருஷ்டத்யும்னனுக்கு எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் வந்து சொல்லி கொடுக்கவே இல்லை அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சாடுகின்றார். சோ முரண் என்ன அப்படின்னா, அவர் தனது நம்பிக்கையை அதிகரிக்க சிறந்த வீரர்களை பட்டியலிடுகின்றார். ஆனால் அவரது அதிகப்படியான பேச்சு உள் பயத்தை வெளிப்படுத்துகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் சொல்றாரு, உங்களுக்கு மாத்திரம் பாண்டவர்கிட்ட மாத்திரம் எவ்வளவு பேர் இருக்காங்களா, எங்க கிட்டயும் இவ்வளவு இருக்காங்க. பீஷ்மர் இருக்காரு, இது இருக்காரு, சல்லியன், இவங்க எல்லாருமே வந்து, அப்புறம் வந்து என்னுடைய தம்பிமார்கள் எல்லாம் வந்து எல்லாருமே இருக்காங்க, அவங்கதான் நல்லா பண்ணுவாங்கன்னு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க அப்படின்ட்டு அவரு வந்து சொல்றாரு. விளைவு என்ன ஆகுது அப்படின்னா, அவர் ராஜதந்திரத்துக்கு முயற்சிக்கிறார், ஆனால் இறுதியில் தனது சொந்த தளபதியை புண்படுத்துகின்றார். அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய ராஜதந்திரம், யாருடைய ராஜதந்திரம் இந்த மாதிரி பேசினான்னா அவர் வந்து ஈஸியா வந்து புண்படுத்தலாம் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. ஆனால் இறுதியில என்ன பண்றாரு, தளபதியான துரோணாச்சாரியரே வந்து அவர் வந்து புண்படுத்துகின்றார் அப்படின்றது இது வந்து தெரியுது. எப்பவுமே வந்து ஒரு மோட்டிவேஷன் தான் வந்து பண்ணணும், ஊக்குவிக்கணும் ஒழிய தரம் தாழ்த்தி பேசக்கூடாது. தரம் தாழ்த்தினா அவங்களுக்கு உள் மனசுல அது அந்த வடு வந்து இருந்துட்டே வந்து இருக்கும். அது வந்து துரியோதனனுக்கு வந்து அறியவில்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். சோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ரெடி ஆயிட்டாங்க. இப்போ போர் ஆரம்பிக்கிற சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, சங்கநாதம், அப்பெல்லாம் வந்து சங்கு முழங்குவாங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து முழங்குறாங்க, பீஷ்மர் வந்து முழங்குறாரு. அப்புறம் வந்து அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரண ஒரு ஒலி மாதிரிதான் வந்திருக்கு, அவ்வளவுதான், ஏதோ சத்தம் வருது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அவங்க பண்ணி முடிச்ச உடனே கிருஷ்ணர் வந்து ஃபர்ஸ்ட் தன்னுடைய பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷ தேவதத்தம் தனஞ்சய பௌண்ட்ரம் தம் மகத் சங்கம் பீமகர்மா விருத்கோதரஹ அனந்த விஜயம் ராஜ குந்தி புத்ரோ யுதிஷ்டரஹ நகுலோ சகதேவஸ்ச சுகோஷோ மணி புஷ்பகௌ. சோ கிருஷ்ணர் வந்து தன்னோட பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஊதுறாரு, அர்ஜுனன் வந்து தன்னுடைய தேவதத்தை எடுத்து ஊதுறாரு, அப்புறம் வந்து யுதிஷ்டர் வந்து தன்னுடைய அனந்த ஜெயம் வந்து விஜயம் பத்தி வந்து அதை வச்சு சங்க வந்து ஊதுகின்றார். அப்புறம் வந்து பீமன் வந்து தன்னுடைய பவுண்டரத்தை வந்து ஊதுகின்றார். நகுலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சகோஷத்தை வந்து ஊதுகின்றார். சகாதேவன் பாத்தீங்க அப்படின்னா மணி புஷ்பகத்தை வந்து இதை வந்து ஊதுகின்ற உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த சங்கநாதம் கேட்ட உடனே இவங்களை அந்த கௌரவர்களுக்கெல்லாம் அப்படியே இதயமே நொறுங்குற மாதிரி போயிடுது. எல்லாருக்குமே வந்து அப்படியே வலு எழுந்துட்டாங்க அவங்க.
ஆஹா நம்ம வந்து ஜெயிக்க போறது கிடையாது, இந்த சங்கநாதம் கேட்கும் போது ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு வந்து சொல்றது, நம்ம ஜெயிக்க போறது இல்ல, நீங்க தோக்க போறீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றது அப்படின்னு. அதனால என்ன பண்றாங்க, அவங்க இதயம் எல்லாம் வந்து வெடிச்சு போற மாதிரி வந்து ஆயிடுது. அடுத்தது அவங்க வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, சகோஷ தார்தராஷ்டிரானம் ஹிருதயானி. சோ திருதராஷ்டிரனுடைய புத்திரர்களுக்கு எப்படி இருந்தது? ஹிருதயானி வேதாரயத் நபஷப்ருவீத்தும் சைவ துமுலோ அப்னு நாதயன். இந்த சங்கநாதம் வெவ்வேறு சங்குகள் ஒலி சலசலப்பாக்க மாறியது. இதனால் வானத்திலும் பூமியிலும் அதிர்வுற்றது. இது திருதராஷ்டிர மகன்களின் இதயங்களை வந்து தொட்டது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த கர்ஜனை, அதாவது பீஷ்மர் வந்து தன்னோட சங்கு வந்து அப்படியே கர்ஜிக்கிற மாதிரி வந்து இருந்தது. ஆனா இந்த பாண்டவர்கள் வந்து சங்கு ஊதும் போது எப்படி இருந்தது அப்படின்னா, அப்படியே வந்து இதயமே நொறுங்குற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ கௌரவர்களுடைய அவங்க வந்து சங்கநாதம் எப்படி இருந்தது, ரொம்ப சத்தம் ஜாஸ்தியா இருந்தது. முரசுகள்லாம் எல்லாமே வந்து கூட்டினாங்க, கொம்புகள் இருந்தது. உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், கொம்புகள்ன்றது இந்த வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, அதுதான் வந்து ஒரு இதனோட கொம்பு மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா எலிஃபென்டோட கொம்பு மாதிரி வந்து இருக்கக்கூடியது. சோ முரசுகள், கொம்புகள். விளைவு என்னாச்சு அப்படின்னா வெறும் சத்தம் தான் வந்தது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சில சமயம் நம்ம பாடும்போது கூட சில பேருக்கு அந்த மாதிரி வந்து ஆகும். நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட சத்தம் தான் ஜாஸ்தியா இருக்கு, நீங்க பாடினதே கேட்கல அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனா பாண்டவர்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அது அத்தனையும் வந்து தெய்வீக சக்தி சங்குகள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. கிருஷ்ணருடைய சங்கு தெய்வீக சங்கு, இவருடைய சங்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல வந்து கொடுக்கப்பட்டது. அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுதிஷ்டரோட சங்கம் அதேதான், பீமனோடதும் அதேதான். நகுலன் சகாதேவோட சங்கம் வந்து எல்லாமே வந்து கிஃப்ட், அவங்க வந்து போர்க்களத்துல வெற்றி கட்டினதுனால அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட் எல்லாமே வந்து தேவர்களால வந்து அது கொடுக்கப்பட்டது. விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சங்கநாதம் மோதின உடனே இதயமே நொறுங்கின போல ஆயிடுது அப்படின்ட்டு வந்து சொல்லு. சோ இவங்க வந்து கௌரவர்கள் என்ன அப்படின்னா, எண்ணிக்கையில அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை. நிறைய பெரிய ஆர்மியா இருந்ததுன்னா நம்ம ஈஸியா வின் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து. ஆனா பாண்டவர்களுக்கு எப்படி அப்படின்னா, இறைவனோட நம்பிக்கை. இது நம்ம இன்னும் 2-3 சாப்டர்ஸ் கழிச்சு நம்ம இதை வந்து படிக்க போறோம். எதனால எண்ணிக்கையில நம்பிக்கை, இறைவனோட நம்பிக்கை அப்படின்றது வந்து சொல்றோம். வெற்றி இப்ப வந்து அவங்களுக்கே வந்து தெரிஞ்சு போயிடுது, இப்போ பாண்டவர்கள் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற அந்த இது தெரிஞ்சு போயிடுது. அதோட அறிகுறிகள் வந்து 9 அறிகுறிகள் வந்து இருந்தது. சோ அந்த 9 அறிகுறிகள் என்ன அப்படின்னா, காண்டீபம் வில்லு. காண்டீபம் வந்து யார் மூலமா கிடைச்சது அப்படின்னா, பசுபதாசிரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். பசுபதாசிரம் வந்து சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் வந்து சண்டை இது பண்ணும்போது, இது வந்து எல்லாமே டெஸ்ட் தான். அவர் சிவனை வந்து வெல்ல முடியாதான், பட் இருந்தாலும் அவர் வந்து சிவனையே வென்றா மாதிரி வந்து இது பண்றாரு. சோ நீ என்னையே வென்றுட்ட, உனக்கு ஏதாவது கிஃப்ட் தரணும்னு இருக்க, என்ன தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன பண்றாரு, தங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பசுபதாசிரம், அதாவது வில்லும் அம்பும் வில்லும் வந்து கொடுக்குறாரு. சோ அந்த காண்டீபத்தை வந்து அதை வந்து அதுதான் வந்து யூஸ் பண்றாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த குருக்ஷேத்திரம்ன்ற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்றைக்கும் அந்த குருக்ஷேத்திரம் வந்து அந்த இதுல இருந்து வந்து பானிபட்ல இருந்து அதுக்கு 100 டெல்லியில இருந்து 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. எப்பவும் வந்து எந்த இடத்துல வந்து குருக்ஷேத்திரம் நடந்ததோ அந்த இடத்துல வந்து கோவில் கட்டி வச்சிருக்காங்க. பீஷ்மர் வந்து அதுக்கு இறக்கும் போது அந்த தண்ணி கேட்கிறாரு, அதுக்கு வந்து அர்ஜுனன் வந்து பூமியில வந்து வில்லு விட்டு அந்த அந்த தண்ணி வந்து கிணறாக வந்து அங்க வந்து இருக்கு. அது வந்து ஒரு பெரிய புனித பூமி அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ அந்த மாதிரி ஒரு புனித பூமி தான் வந்து இந்த குருக்ஷேத்திரம் யுத்தம் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து தெய்வீக தேர். தெய்வீக தேர்னா என்ன அப்படின்னா, அக்னி தேவர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து கொடுக்கப்பட்ட தேர். அக்னி தேவன் வந்து கொடுக்கப்பட்ட. அடுத்தது வந்து ஹனுமானுடைய அந்த கொடி வந்து இருக்கும். அந்த கொடியில வந்து யார் இருக்காரு அப்படின்னு ஹனுமான். ஹனுமான் வந்து சொல்றாரு, நீங்க எதுவுமே இது பண்ண வேண்டாம், நான் வந்து கொடியில வந்து நான் வந்து இந்த தேரை வந்து காப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அந்த போர்க்களத்தில் வெற்றி பெறுவதுதான் அவங்களுடைய சின்னமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, மங்கள நேரத்துல வந்து தொடங்கியது இந்த இது போர் வந்து மங்கள நேரத்துல வந்து தொடங்கியது. அடுத்தது வந்து எதிரிகள் உடைந்த இதயங்கள். இந்த சங்கநாதம் முடிஞ்ச உடனே எல்லாருமே வந்து பயந்துட்டாங்க. அப்ப நம்ம நிச்சயம் வந்து துவக்க போறோம் அப்படின்றது பயந்துட்டாங்க. அதுவே வந்து ஒரு பெரிய அறிகுறின்னே வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து கிருஷ்ணர் இருக்காரோ அந்த இடத்துல எல்லாம் யாரு இருப்பாங்க, லட்சுமி தாயாரும் கூடவே இருப்பாங்க. அதுதான் அதிர்ஷ்ட தேவதை அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அடுத்தது வந்து கிருஷ்ணர் தான் மேஜர். கிருஷ்ணர் வந்து கேட்கிறாரு, நான் வேணுமா, என்னோட படைகள் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது
அர்ஜுனன் என்ன சொல்றாரு, கிருஷ்ணா எனக்கு படைகள்லாம் இது வேண்டாம், நீயே எனக்கு பக்கபலமா இருந்தாலே போரும் எனக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்ப கிருஷ்ணன் சொன்னா, நான் வந்து போர்ல நான் போரிடலாம் மாட்டேன் தெரியுமா இல்லையா அப்படின்றா. இல்ல இல்ல போரிட வேண்டாம், என் பக்கம் இருந்தாலே போரும் அப்படின்ட்டு வந்துச்சு. கிருஷ்ணர் இருக்கிறதுனால அங்கு வெற்றி நிச்சயம். அடுத்தது வந்து பாஞ்சஜன்யம். கிருஷ்ணருடைய சங்கநாதம் வந்து பாஞ்சஜன்யம். அந்த பாஞ்சஜன்யம் இருந்தாலே வெற்றிக்கு அறிகுறி அப்படின்ட்டு வந்து சொல்லி கிருஷ்ணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து இதெல்லாத்தையும் வந்து பாக்குறாரு. ரொம்ப அமைதியான அவர் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஆசிரியராக வந்து திகழ்கின்றார். இந்த முதல் அத்தியாயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் வாயே திறக்கல அவர். கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் இங்க போங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லும் போது டைரக்ஷன் மாதிரி டைரக்ஷன் கொடுக்க அவர் வந்து எல்லாத்துக்கும் வந்து போட்டுருக்காரு. சோ அவர் என்னவாக இருந்தார் அப்படின்னா முதல் அத்தியாயத்துல அவர் தேரோட்டியாக தன்னை வந்து தன்னுடைய பக்தனுக்காக அவர் தேரோட்டியாக. அதனாலதான் வந்து என்ன அப்படின்னா கிருஷ்ணரை நம்ம வந்து ஈஸியா விலைக்கு வாங்கலாம். எப்போ அப்படின்னா அனன்ய பக்தி அப்படின்னா எந்த ஒரு உயிர் வாழிக்கிட்டையும் நம்ம வந்து கெடுதல் நினைக்காம எல்லாரையும் வந்து சமமாக பார்த்தோம், யார்கிட்டயும் வந்து துவேஷமே கிடையாது அப்படின்னு இருக்கோமோ அப்போ நம்ம கிருஷ்ணர் பேர்ல அனன்ய பக்தி வந்து இருக்கணும். எப்பவுமே வந்து நற்குணம் தான் நம்ம கிட்ட வந்து மேலோங்கி இருக்கணும். இந்த தமோ குணம் ரஜோ குணம்லாம் வந்து இருக்கவே கூடாது. அப்போ நம்மளோட பக்தி எப்படி இருக்கும் அப்படின்னா அனன்ய பக்தி. எப்பொழுதுமே வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏன்னா அர்ஜுனருடைய மயிர்கால்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு ஒரு தடவை வந்து அவரு வந்து படுத்துட்டு இருக்காரு, அந்த துவாரகாயில வந்து படுத்துட்டு இருக்காரு. அப்போ ருக்மணி தாயார் வந்து அப்படியே வந்து போறாங்க, இங்க இருந்து கிருஷ்ணா கிருஷ்ணா சத்தம் வருது அப்படின்ட்டு எட்டி பார்த்தா இவரு அர்ஜுனர் வந்து தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு போது கிருஷ்ணன் தூங்கிட்டு இருக்காரு. ஆனா சத்தம் எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தா அந்த ஒவ்வொரு மயிர்காலும் பாத்தீங்க அப்படின்னா அது கிருஷ்ணா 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 அப்படின்ட்டு வந்துட்டு பேர்பட்ட பக்தி வந்து அர்ஜுனத்தை வந்து. ஸோ அந்த மாதிரியான பக்தனுக்கு என்ன பண்ணாரு, அவர் வந்து தானே வந்து சேவகனாக இருக்கார். நம்ம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து இது இருக்கு, எக்ஸாம்பிள்ஸ் வந்து பாகவதத்துல வந்து இருக்கு. இப்போ பகவத்கீதை அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் மாதிரி. பிரிஸ்கிரிப்ஷன்னா டாக்டர் இதெல்லாம் தருவாரு. சோ அதை உபயோகப்படுத்தி யார் வந்து நல்வழியில போனாங்க அப்படின்றது தான் சொல்றது பாகவதம். வந்து எல்லாம் இதெல்லாம் வந்து பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டு இந்த பிரிஸ்கிரிப்ஷன் அதாவது பக்தியில மேலோங்கி இருந்தவர்களுடைய சரிதம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகவதத்துல வந்து கொடுத்தது. ஸோ இந்த சேவகனாக நம்ம அந்த மாதிரி வந்து நிறைய பேர் உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். யாராவது பேர் சொல்ல முடியுமா உங்களுக்கு, பக்தனாக சிறந்த பக்தனாக இருந்தான் அப்படின்லாம் வந்து சொல்றோம் இல்லையா? யாராவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்க பாக்கலாம். நிச்சயம் உங்களுக்கு தெரியாது இல்ல, உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லாமே வந்து தெரியும். பிரகலாதன். வெரி குட், பிரகலாதன். அப்புறம் வேற யாரு? ஓகே, கண்ணப்ப நாயனாரா? ஓகே, கண்ணப்ப நாயனாரு. ஓகே ஓகே. கோகுல் நீங்க என்ன பேசுறது? விபீஷனும் வருவார் தானே மாதாஜி? விபீஷனும் இதுதான் அவர் வந்து ஆமா விபீஷனும் வந்து வருவாரு. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பக்தர்கிட்டயும் அவர் வந்து பக்தனாக இருந்தாச்சு. அவங்க எல்லாமே வந்து சிரஞ்சீவியாக இருக்கின்றார். யாரு விபீஷணன் எல்லாம் வந்து சிரஞ்சீவியா வந்து இருக்காங்க. அவர் எல்லாமே வந்து பக்தர்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பக்தருக்கு வந்து பகவான் வந்து சேவகனாக இருக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாரு. எப்பவுமே வந்து பகவான் எப்பவுமே வந்து கிரெடிட் எடுக்கவே மாட்டார். நான் பண்ணேன் சொல்லவே மாட்டாரு. என் பக்தம் பண்ணினா அப்படின்ட்டு. எப்படி வந்து ஒரு அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, அப்பா வந்து பசங்களை எல்லாம் நல்லா வந்து ஸ்கூல் எல்லாம் கொண்டு போய் விட்டு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து இந்த கோச்சிங் கிளாஸோ இல்ல இந்த கிரிக்கெட் மேட்சோ இல்ல டென்னிஸோ ஏதோ வந்து கொண்டு விட்டு இது பண்ணும்போது அவன் வந்து ஒரு பேட்மிண்டன் ஏதோ ஒரு கேம்ல அவன் வந்து பிரைஸ் வாங்கினா யாருக்கு பெருமை? பிரைஸ் வாங்கினப்பா நான் பிரைஸ் வாங்கிட்டப்பா அப்படின்னு சொல்லும்போது யாருக்கு பெருமை? அப்பா. ஆமா, அப்பா என்ன பண்ணுவாரு, அவங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? என் மகன் பிரைஸ் வாங்கியிருக்கான், என் பையன் பிரைஸ் வாங்கியிருக்கான் அப்படின்ட்டு வந்து பார்ப்பாங்க இல்லையா? சோ அதுல சொல்றதுதான் அவருக்கு வந்து பெருமை. அதே போல வந்து பகவான் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே அவர் தான் வந்து தந்தை. சோ என்னுடைய சேவகன், எனக்கு பக்தனாக இருக்கக்கூடியவன் வந்து அவனுக்கு நான் சேவகம் வந்து பண்றேன். நீங்க வந்து உங்க பசங்க வந்து வேலைக்கு போறாங்க அப்படின்னும் போது நல்ல ஒரு பெரிய இதுல வந்து அவன் வந்து ஆபீசரா இருக்கான் அப்படின்னா, அப்பா நான் கிளம்புறப்பா, ஷூஸ் எப்படி இருக்கேப்பா அப்படின்னு கொடுப்பா, நான் வந்து தொடச்சு தரேன் அப்படின்னு. அப்ப ஏதாவது அவமானப்படுத்திருக்கீங்களா? என் பையனோட ஷூஸை நான் துடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவமானப்படுத்திருக்கீங்களா? பட்டிருக்கீங்களா?
நிச்சயம் நம்ம வந்து பட மாட்டோம். ஏன்னா என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம் இல்லையா? சோ அதே நிலைமைதான் வந்து பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய சேவகன்கிட்ட இருக்கு. பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம சொல்றது எல்லாம் காது கொடுத்து கேட்பார். நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம ஏதாவது கவலையா இருந்தது சொன்னோம் அப்படின்னா காது கொடுத்து அவர் இன்னும் உபதேசிக்கவில்லை. அவர் வந்து முதல் அத்தியாயத்துல எதுவுமே பேசவே இல்லை அவர். அர்ஜுனன் என்ன சொல்றாரோ அதெல்லாம் வந்து கேட்டு அடுத்தது வந்து எப்பவுமே அவருடைய அவருடைய புன்னகையே வந்து அவர் அதனால்தான் வந்து கிருஷ்ணருடைய படம் பார்க்கும்போது, கிருஷ்ணருடைய முகத்தை பார்க்கும்போது எல்லா கவலையும் வந்து போயிடும். ஏன்னா அவர் எப்பவுமே வந்து புன்னகை மாதிரி தான் இருப்பார். இது என்ன இது ஒரு பெரிய விஷயமே இல்லையே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஒரு பெரிய விஷயமே இல்லை, இது இதுக்கே நீ கவலைப்பட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து புன்னகைக்கிறார். பதற்றத்தின் மத்தியிலும் அமைதியை வந்து காக்கிறார். அவர் ரொம்ப பதற்றமா இருக்காரா? அர்ஜுன் ரொம்ப பதற்றமா இருக்காரு. அப்புறம் அவரு சொல்ற கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் அப்படின்னா படைகளுக்கு இடையில் கீழ்ப்படிதல்னா இப்ப வந்து அவர் வந்து என்ன என்ன ரோல் பிளே பண்றாரு, தேரோட்டியாக இருக்காரு. ஒரு இப்ப கார் டிரைவரா இருந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த கார் டிரைவரை நம்ம வந்து சொல்லுவோம், அப்பா நீங்க இந்த பக்கம் போங்க அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் சரி சார் சரி சார்ன்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து தன்னுடைய பக்தன் வந்து டைரக்ட் பண்றாரு. கிருஷ்ணா ரெண்டு படைக்கு நடுவுல போ, இந்த இப்படி பண்ணு அப்படி பண்ணு, அங்க போ இந்த பக்கம் போ அப்படின்னு சொன்ன போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போறாரு. அதுதான் வந்து கீழ்ப்படிதல் அப்படின்ட்டு வந்து சொல்றது. அடுத்தது வந்து இப்ப வந்து விஷாதம். அப்ப வந்து இப்போ என்ன பண்றாரு, வீரன் அந்த அர்ஜுனன் வந்து வீழ்ச்சி அடைந்த மாதிரி இது பண்றாரு. என்ன அப்படின்னா எல்லாரையுமே பார்த்துட்டு அவருக்கு வந்து டவுன் ஆயிட்டார். என்ன அப்படின்னா கை கால்லாம் இன்னும் நடுங்கிறது, வீர்த்து கொட்டுறது, வார்த்தைகள்லாம் வந்து வரவே இல்லை. ஸோ இது எப்ப வரும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வரும். ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு 4-5 காரியம் நம்மளுக்கு வந்துருதுன்னு வச்சுக்கோங்க, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, எது அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்றதே வந்து தெரியும். உடனே நம்ம என்ன பண்ணோம், அப்படியே மண்டையை போட்டு இப்படியே அப்போ நம்ம எல்லாமே உடம்பே வந்து நடுங்க ஆரம்பிக்கும். அதுவும் இல்லாத நம்மள ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மைக்ல கூப்பிட்டு பேச சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க மைக்ல பேசுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் டைம் மைக்ல பேசும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? பதட்டமா இருக்கும், கை காலம் உதிரும். வந்துரும் இல்லையா? அது ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே அப்படியே அது இது வேர்வை வந்து அப்படியே உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்கும். ஆனா வெளியில வந்து அப்படி காட்டிக்க மாட்டோம் நம்ம இல்லையா? சோ வாய் வந்து வளரும். வாய் வந்து அப்பப்போ நம்ம அப்படி வந்து பண்ணிட்டே இருப்போம். ஏன் வாய் வளர்ந்து போயிடுது அப்படின்னு. சோ இப்ப வந்து அவருக்கு வந்து வாயும் வளர்ந்து போயிடுது, மயிர் வந்து சிலிக்கிறது எல்லாமே வந்து அவருடைய அப்படியே நேரம் நிக்கிறது. காண்டீபம் வந்து அவர் கையிலேருந்து தானாவே விழுந்துருது. சோ இது என்ன அப்படின்னா அவருக்கு வந்து மரண பயம் வந்து கிடையாது. ஆனா என்ன எதனால அவர் வந்து இது பண்ண இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார் அப்படின்னா அவர் வந்து எல்லார்கிட்டையும் வந்து கருணையாக இருக்கக்கூடியவர் அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. சோ இங்க வந்து அவருக்கு வந்து 5 காரணங்களை வந்து வைக்கிறாரு. கிருஷ்ணா எனக்கு இந்த 5 காரணங்கள் இருக்கு கிருஷ்ணா, நான் வந்து போரிட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அர்ஜுனனின் தார்மீக தடுமாற்றம் எதெல்லாம் தடுமாறுறாரு, எல்லாரையும் பாக்குறாரு. கிருஷ்ணா எங்க பாரு அவர்களுக்கு வந்து என்னோட தாத்தா இருக்காரு, என்னோட மாமா இருக்கு, என்னுடைய ஆச்சாரியர் இருக்காரு, துரோணாச்சாரியர் எல்லாம் இருக்காரு. சோ இவங்க எல்லாம் நான் எப்படி கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எனக்கு நான் அவங்களை எல்லாம் வந்து கொல்ல மாட்டேன், அதனால நான் போரிட மாட்டேன் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு மகிழ்ச்சி இல்லை எனக்கு. ஏன்னா என்ன நம்மளுக்கு வந்து ஒருத்தர் இறந்து நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி வந்து வராது அப்படின்றது இந்த இடத்துல வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து பாவம் ஆயிடும். ஏன்னா இவங்க இப்ப கௌரவர்கள்லாம் ஏற்கனவே நிறைய பாவம் செஞ்சிருக்காங்க. 6 விதமான பாவங்கள் வந்து செஞ்சிருக்காங்க. 36வது அத்தியாய இது ஸ்லோகத்துல இதை பத்தி வந்து சொல்றாங்க. 6 விதமான பாவங்களை வந்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அந்த பேர்பட்ட பாவக்காரர்களை வந்து நம்ம கொல்றதுனால கிருஷ்ணா நம்மளுக்கு வந்து பாவம் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை வந்து கூட சேர்த்துக்கிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா நிறைய ஜென்ஸ் தான் இங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னா வீட்டுல இருக்கிற லேடிஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தனியா தான் இருப்பாங்க. சோ அப்போ நம்ம என்ன ஆகும் அப்படின்னா நல்லது கெட்டது எடுத்து சொல்லக்கூடிய ஆண்கள் வந்து வீட்டுல இல்ல அப்படின்னா அந்த குல தர்மமே அழிஞ்சு போயிடும் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து தயக்கமா இருக்கு கிருஷ்ணா எனக்கு, நான் போரிட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். போரிட்டா இந்த மாதிரி ஆகும், போரிடாம இருந்தானா நான் வந்து ஆயுதம் எல்லாத்தையும் கீழே போட்டேன் அப்படின்னா என்னை ஈஸியா வந்து அவங்க அட்டாக் பண்ணலாம். நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னா நான் வந்து இந்த பாவத்திலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து அர்ஜுனன் வந்து கொடுக்குறாரு. இப்போ ஒன்னொன்னா வாதங்கள் 1-2 வந்து பாக்குறேன். இரக்கம் அப்படின்ட்டு பாக்குறேன். என்னோட உறவுக்காரங்களை நான் கொண்டுட்டு எப்படி மகிழ்ச்சியா இருக்கணும். இப்ப நான் வந்து வின் பண்ணிட்டேன். இப்ப உங்க பசங்க வந்து வின் பண்ணி வந்தாச்சு, ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா நேரம் என்ன பண்ணுவாங்க, யார்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க? வீட்டுக்கு ஓடி வராங்க. ஓடி வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மா நான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், அப்பா நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க.
அதே மாதிரி அர்ஜுனன் வந்து சொல்றாரு, நான் போர்ல வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்கிட்ட ஷேர் பண்ணுவேன்? எல்லாருமே இறந்து போயிடுறாங்கல்ல. என்னோட பிரதர்ஸ் தான். ஏன்னா அவங்களும் இந்த போர்ல கலந்துருக்கிறதுனால என்னோட பிரதர்ஸ் கிட்ட நான் ஷேர் பண்ண முடியாது. எங்க தாத்தா கிட்ட, என்னோட மாமா கிட்ட எல்லாம் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னா அவங்க இறந்ததுனால தான் நான் வின் பண்ணேன். அதனால நான் பண்ண மாட்டேன். ஏன்னா எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ரத்தத்தால் காக்கப்பட்ட ஒரு ராஜ்யத்தை நான் விரும்பவில்லை. ரத்தத்தால் அப்படின்னா எல்லாரையும் கொன்னுட்டு, எல்லாமே என்னோட கசின்ஸ், அவங்க கொன்னுட்டு அது மேல நான் எப்படி ராஜ்யம் அமைக்க முடியும்? நான் யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியும்? எனக்கு விருப்பம் இருக்கோ இல்லையா, அவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா எனக்கு வெற்றி பெற்று என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை கிருஷ்ணா. அவர்களுடன் போரிடுவதை விட ஆயுதமின்றி. அதனால அவர் சொல்றாரு, நான் ஒரு ஐடியா பண்றேன். நானு எல்லா ஆயுதத்தையும் போட்டு நான் அப்படியே நின்றுட்டு இருக்கேன். அப்போ இது கௌரவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, என் பேர்ல அம்பெல்லாம் எழுதி என்னை கொன்னுடுவாங்க. அது அது வந்து பரவாயில்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து ஒரு இதுவாக பேசுறாரு மாதிரி பகவான் வந்து எடுத்து சொல்றாரு. சோ வாதங்கள் வந்து 2 பாவத்தின் தொடர் விளைவு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவர் சொல்றாருல, பாவம் ஆகும் அப்படின்னு. பெரியோர்களை கொல்லுதல், அதாவது மரபுகள் வந்து அழிஞ்சு போகும். பெரியோர்கள் என்னன்னா குடும்பமும் அழிஞ்சு போகும். பெண்கள் வந்து பாதுகாப்பற்றவர்களாக இருந்து விடும். சோ அந்த பீரியட்ல இருந்து என்ன அப்படின்னா, அந்த ரூலே என்ன கிருஷ்ணர் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஒரு அரசன் வந்து பெண்களை பாதுகாக்க வேண்டும், பெரியோர்களை பாதுகாக்க வேண்டும், கோக்களை அதாவது பசுக்களை பாதுகாக்க வேண்டும், பிராமணர்களை வந்து பாதுகாக்க வேண்டும். அப்பதான் நீ அரசன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த குடும்பமே அந்த ஆண்களே இல்ல அப்படின்னா பெண்கள் என்ன ஆவாங்க அப்படின்னா, பெண்கள் எல்லாருமே தவறு புரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தவறு புரியும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பாதுகாப்பற்ற பெண்கள் வந்து சமூகத்துல குழப்பம் வந்து உண்டாகும். என்ன குழப்பம் அப்படின்னா, வர்ணசங்கரம். அதாவது யாரையோ வந்து கல்யாணம் பண்ணிட்டு அது மூலமா இந்த தகாத உறவு வச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு அது மூலமா குழந்தைகள் பெற்று, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தகாத உறவுல பெற்ற குழந்தைகள் வந்து முன்னோர்களுக்கு அவங்க எதுவுமே வந்து செய்ய முடியாது. இந்த தவசமோ எதுவுமே வந்து பண்ண முடியாது. திதி வந்து கொடுக்கவே முடியாது. அதனால என்ன ஆகும், முதியோர் யாரெல்லாம் வந்து முன்னோர்கள் இறந்து போயிட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நரகத்தில் தான் வந்து இருக்கும். அதனால நான் கொல்ல மாட்டேன். அர்ஜுனன் வந்து சமூக கட்டமைப்பை பத்தி அவர் வந்து நீண்ட கால அழிவை பற்றி அவன் அஞ்சுகின்றான். பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பாவோட பாதுகாப்புல இருப்பாங்க. கல்யாணம் ஆயிட்ட அப்புறம் கணவருடைய பாதுகாப்புல இருப்பாங்க. கணவருக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைகளோட பாதுகாப்புல அவங்க இருப்பாங்க. எப்பவுமே அவங்க தனிமைப்படுத்த மாட்டார்கள் அப்படின்றதுதான் வந்து இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 தயக்கப்படுறாரு. எது சிறந்து எனக்கு என்னமே அவர் சொல்றாரு, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல கிருஷ்ணா, எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு அப்படின்றாரு அவரு. என்ன பண்றது ஏது பண்றது தெரியல. அவர்களை வெல்வதா இல்ல அவர்களால் நான் வந்து ஒரு அரசனாக ஆறுதா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. அவர் தனது கடமை அதாவது தர்மம் குறித்து குழப்பமடைவதாக ஒப்புக்கொள்கின்றார். எனக்கு எது தர்மம் எது அதர்மம் அப்படின்றதே இப்ப வந்து குழப்பமா இருக்கு. இந்த குழப்பத்துல வந்து ஆன்மீக அறிவை பெறுவதற்கு தேவையாக சரணடையில் தான் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நான் இப்ப வந்து யார்கிட்டயா சரணடைஞ்சாதான் எனக்கு அந்த இது வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சோ இந்த அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம், நான் இன்னும் ஒரு ஸ்டோரி மாத்திரம் உங்களுக்கு வந்து சொல்றேன். திஷ்டத்யுய்மன் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா. துரோணர் வந்து சொல்றாரு, திஷ்டத்யுய்மனுக்கு நீங்க எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரியான வியூகம் அமைக்கிறதுக்குலாம் எங்களுக்கு சொல்லி கொடுக்கல அப்படின்னு. ஏன் திஷ்டத்யுய்மன் அப்படின்னா, திஷ்டத்யுய்மனுடைய அப்பா வந்து துருபதன் அப்படின்ற பேரு. துருபதனும் அப்புறம் வந்து துரோணரும் பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஸ்கூல்ல தான் வந்து படிச்சாங்க. துரோணர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிராமணன், எளிய ரொம்ப ஏழையான பிராமண குடும்பத்திலிருந்து அவர் வந்து இருந்துட்டு இருக்காரு. ஆனா துருபதனும் பாத்தீங்க அப்படின்னா பெரிய அரச குடும்பம். அப்போ இவர் வந்து அப்பப்போ வந்து அவருக்கு வந்து பண கஷ்டம், ஏதாவது ஒண்ணு சாப்பாடு இருக்காது, அந்த மாதிரி வந்து இருக்கும்போது அப்போ துருபதன் வந்து சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் வந்து அரசன் ஆயிட்டேன் அப்படின்னா நான் உனக்கு ஏதாவது கண்டிப்பா ஏதாவது உனக்கு செய்யறேன், உன்னை இந்த மாதிரி கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து ஆதரவு வந்து கொடுக்குறாரு. சோ இவர் வந்து அதையே நினைச்சுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, அவருடைய பையனான அஸ்வத்தாமுக்கு பாலே இல்லாதபடி ஆயிடுச்சு. பால் வாங்கி கொடுக்க முடியா வந்து இல்ல, பணமும் இல்ல. அப்ப உடனே அவரு ஞாபகம் வந்தது, ஆஹா நம்மளுடைய நண்பன் வந்து துருபதன் வந்து சொல்லியிருக்காரு பண்றேன் அப்படின்ட்டுன்னு. சோ துருபதன்ட்டு நேர போறாரு, போய் கேக்குறாரு. இப்போ துருபதன், யார் நீ, உன்னை யார் உள்ள விட்டது, நீ உனக்கெல்லாம் எதுவுமே இது இல்லை, எனக்கு ஒரே ஒரு பசு மாத்திரம் கொடு அப்படின்ட்டு வந்துச்சு, உனக்கு எதுவுமே கிடையாது, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. இப்போ அவரும் சொல்றாரு, நெல்லு, நான் இன்னொரு விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறேன். நான் ஹோமம் வளர்த்து எனக்கு வந்து பையனை வந்து பிறக்கிறதுக்காக நான் ஹோமம் வளர்க்கிறேன். இந்த பையன் வளர்ந்தான், திஷ்டத்யுய்மன்றவன் வளர்ந்தான் அப்படின்னா
அவன் வந்து உன்னை கொல்வதற்காகவே நான் வந்து வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னான். அவனுக்கு ஆசிரியராக யார் இருக்க போறது அப்படின்னா, நீதான் திருஷ்டத்யும்னனுக்கு ஆசிரியராக இருக்கணும் அப்படின்றதே வந்து சொல்லிட்டாரு. சோ அவன் வளர்ந்து பெரியவன் ஆயிட்ட அப்புறம் குருகுலத்துல துரோணர் கீழே தான் வந்து கத்துட்டாரு. சோ அதுதான் வந்து ஒரு ஆசிரியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, தன்னை கொல்வதற்காக ஒருவன் பிறக்கின்றான் அப்படின்னு தெரிஞ்சும் அவனுக்கு வந்து வில் வித்தைகள் எல்லாமே வந்து சொல்லி கொடுக்குறான் அப்படின்னா, அப்ப ஆசிரியரோட பணி வந்து எவ்வளவு சிறந்தது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். சோ இதுதான் இந்த கதை தான் உங்களுக்கு வந்து சொல்லணும். இப்ப வந்து காலக்கோடு, அதாவது நம்ம என்ன பார்த்தோம் இது வரைக்கும். ஒரு அரசன் வந்து விசாரிக்கிறார். இவர் என்ன பண்றாரு, திருதராஷ்டிரன் வந்து விசாரிக்கின்றார். எப்படி இவங்க எல்லாம் வந்து போர்க்களத்துல ஒன்று கூடிட்டாங்க, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்ட்டு வந்து கேட்கிறாங்க. அடுத்தது வந்து துரியோதனோட பயத்தை வந்து காமிக்கிறார். எல்லாரும் இது பண்ணியாச்சு. திருஷ்டத்யும்னன் பார்த்தா விதவிதமா வந்து வியூகம் அமைக்கிறான். இவர் என்ன துரோணர் என்ன நம்மளுக்கு சொல்லி கொடுக்காதாலும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அந்த பயம் வேற அவருக்கு வந்து இருந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கநாதம் எல்லாம் வந்து முழங்கின உடனே இப்ப கௌரவர்களுக்குலாம் ஒரு பயம் வந்து எடுத்து போயிடுது. அப்புறம் வந்து அர்ஜுனன் என்ன பண்றாரு, கிருஷ்ணா நான் சங்கநாதெல்லாம் முழுங்கியாச்சு, ஆரம்பிக்கலாமா அப்படின்னும் போது, இல்ல கிருஷ்ணா நீ வந்து என்ன ரெண்டு படைகளுக்கு நடுவுல என்ன கொண்டு நிறுத்து அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நிறுத்திட்டு ரெண்டு பக்கமும் பாக்குறாங்க, யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாக்குறாரு. தாத்தா, மாமா, அப்புறம் ஆசிரியர்கள், தன்னுடைய கசின்ஸ் அத்தனை பேரும் வந்து இருக்கிறது பார்த்த உடனே அவருக்கு வந்து நடுங்கி போயிடுது. உடனே என்ன பண்றாரு, மனச்சோர்வு வந்துடுத்து உடனே வந்து காரணங்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சோ இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவு பெறுகின்றது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த தீர்வு எங்க கிடைக்கும் அப்படின்னா 2வது அத்தியாயத்துல தான் நம்மளுக்கு இந்த என்னெல்லாம் அவர் வந்து 5 காரணங்கள் வைக்கிறாரோ அந்த 5 காரணங்களோட பிரச்சனையை வந்து தீர்க்கிறது வந்து எது அப்படின்னா வந்து 2வது அத்தியாயத்துல தான். சோ அந்த 2வது அத்தியாயத்துல கிருஷ்ணர் எப்படி வந்து ஒரு சைக்காலஜிஸ்டா வந்து அவர் இருக்காரு அப்படின்ட்டு இந்த புலம்பல் அப்படின்றாங்களே, இந்த புலம்பல் நானே என்ன எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்காங்க. சொல்லுவோம் இல்லையா, அந்த பாட்டி எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டு இருக்காங்க. புலம்பல் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தோல்வி கிடையாது. அவங்களோட மனசு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வரைக்கும் அவங்க வந்து புலம்பிட்டு தான் வந்து இருப்பாங்க. அதே மாதிரிதான் அர்ஜுனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாருமே தன்னோட உறவுக்காரங்களா இருக்கா, அவங்களுக்கு முன்னாடி நான் எப்படி போரிடுவேன் அப்படின்றது வந்து இது பண்றாரு. அதுதான் வந்து புலம்பின்னு இருக்காரு. இது தெய்வீகத்தை இது எது அப்படின்னா, இது வந்து இந்த உண்டு பண்றாரு யாரு, கிருஷ்ணர் தான் உண்டு பண்றாரு. இப்போ வந்து அர்ஜுனன் வந்து எவ்வளவு போர்க்களத்துல எல்லாம் இது பண்ணியிருக்காரு. அவருக்கு என்ன போர் பார்த்தா பயமா? போர் பார்த்தா பயம் கிடையாது. அர்ஜுனனுக்கு வந்து மாயை உண்டு பண்றாரு. அவருக்கு எதுவுமே தெரியாத மாதிரி உண்டு பண்றாரு. அந்த இடத்துல நம்மள வந்து நினைச்சு பார்க்கணும். நம்ம வந்து நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாரும் பேத்தப்பறம் எனக்கு அது தெரியும்பா, இது தெரியும்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா உள்ளுக்குள்ள நம்மளுக்கு வந்து தெரியும், நம்மளுக்கு என்ன தெரியும்ன்றது நம்மளுக்கு தான் வந்து தெரியும். சோ அது போல அர்ஜுனன் இல்ல. சோ அர்ஜுனனுக்கு தெரியாததுன்றது கிடையாது. ஆனா கிருஷ்ணர் வந்து மாயை உண்டு பண்றாரு. எதுக்காக மாயை உண்டு பண்றாரு அப்படின்னா, அர்ஜுனனுக்கு இந்த மாயை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உண்டாக்கினாதான் பகவத்கீதை அப்படின்ற இதை வந்து நூலை வந்து அதை வந்து அந்த அட்வைஸை வந்து மக்களுக்கு வந்து கொடுக்க முடியும். நான் வந்து இந்த உலகத்தை வந்து கிளம்பி போயிருக்கும் போது மக்கள் வந்து திண்டாடக்கூடாது, நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியலையே அப்படின்ட்டு வந்து திண்டாடக்கூடாது. அதுக்காக இந்த பகவத்கீதை வந்து அந்த இறைவனால அது அமைக்கப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ இதுதான் வந்து இந்த இது நம்ம 2வது அத்தியாயத்துல இதோட தீர்வு வந்து நம்ம பார்க்கலாம். இந்த டேக் ஹோம் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, டேக் ஹோம் பாயிண்ட்ல வந்து அர்ஜுனன் வந்து ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல அர்ஜுனன் தான் வந்து நிறைய பேசிட்டு இருக்கு. அர்ஜுனன் பேசுறாரு, சஞ்சயன் இது பேசுறாரு, சஞ்சயன் பேசுறாரு, திருதராஷ்டிரன் பேசுறாரு, அப்புறம் வந்து இவரும் வந்து துரியோதனனும் வந்து பேசுறாங்க. கிருஷ்ணர் வந்து பேசவே இல்லை. கிருஷ்ணர் வந்து ஒரு சிறந்த லிசனர்னா என்ன அப்படின்னா, யாருக்கு நம்ம பசங்க வந்து நம்ம கிட்ட வந்து ஏதாவது சொல்லும் போது நம்ம வந்து அது காது கொடுத்து கேட்கணும். நம்ம என்ன பண்ண, நீ உன் கதை தான் எனக்கு தெரியுமே, நீ போர் நீ எதுவுமே சொல்லாது அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா பசங்க என்ன சொல்ல வராங்கன்றது நம்ம காது கொடுத்து கேட்டு அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கு வந்து நம்ம பேர்ல மதிப்பு இன்னும் ஜாஸ்தி ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதனாலதான் வந்து கிருஷ்ணர் வந்து எப்பவுமே வந்து என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து லிசன் பண்றாரு. நீ என்ன சொல்ல வர அப்படின்றது நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவரா கேட்டாதான் தீர்வு கொடுக்குறாரு. 2வது அத்தியாயத்துல நம்ம அதுதான் பார்க்க போறோம். யாராவது நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது வீட்டுக்கு வந்தாங்க இந்த மாதிரி ஆயிருக்குங்க அப்படின்னா, ஒண்ணுமே வேண்டாங்க இப்படிதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரீயா வந்து அட்வைஸ் வந்து கொடுப்போம். அந்த மாதிரி வந்து அட்வைஸ் நம்ம கொடுக்க கூடாது, கேட்டாலேயே கொடுக்க கூடாது அப்படின்றது அந்த பாயிண்ட் வந்து நம்ம 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து வாஞ்சா கல்பதருபேஷ கிருபா சித்தேபிய வச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय।
नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्णा. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. புரிஞ்சுதா? மாதாஜி நம்ம எனக்கு ஃபாஸ்ட் மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி எனக்கு அட்டெண்டன்ஸ் சாட் ஓபன் ஆக மாட்டேங்குது மாதாஜி என்னால அட்டெண்டன்ஸே போட முடியல. அப்படியா? பானுப்பிரியா மாதாஜி சாட்டே ஓபன் ஆகவே ஹரே இல்லை எனக்கு கிருஷ்ணா லோடிங். மாதாஜி. என்ன மாதாஜி உங்க சாட் பாக்ஸ்ல உங்க நேமும் நம்பரும் போட்டுருங்க மாதாஜி, நான் நோட் பண்ணிக்கிறேன். சரிங்க மாதாஜி. மேடம் எனக்கு கூட ஓபன் ஆக மாட்டேங்குது பிரமீளா. சரி, உங்க பேரும் இதுவும் போட்டுடுங்க. நீங்க சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க. ஆக்சுவலா அது ஓபன் ஆச்சு, நான் ஓபன் பண்ணேன், பட் இப்போ ஓபன் ஆகலன்றீங்க. நீங்க இருந்தாலும் நீங்க சாட் பாக்ஸ்ல உங்க நேம் மொபைல் நம்பர் ரெண்டுமே வந்து நீங்க நோட் பண்ணிடுங்க. இல்ல சாட் பாக்ஸே ஓபன் ஆகல, லோடிங் காமிக்குது. சாட் பாக்ஸ் யார் சாட் பண்றது எங்களுக்கு தெரியவே இல்லை, ஒண்ணுமே தெரியல எங்களுக்கு. ஓபன் ஆகுதே மேம் மாதாஜி. எங்களுக்கு ஓபனே ஆகல. இந்த 43 பேர் போட்டிருக்காங்களே மெசேஜஸ் வந்திருக்கேம்மா. எங்க ஓபன் ஆக மாட்டேங்குது மாதாஜி. சரிங்க மாதாஜி, ட்ரை பண்றேன் மாதாஜி திரும்பி. ட்ரை பண்ணுங்க. அதை அப்படியே கிளிக் பண்ணுங்க. அதை சாட்னு இடத்த வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். சரிங்க மாதாஜி. ஓகே, நான் ஃபாஸ்டா போறேன்னா புரியுறதா? இல்லைங்க புரியுது மாதாஜி, நல்லாதான் மாதாஜி புரியுது.